கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அவங்க ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி, அபிராமி அம்மா எப்படி இருந்தாலும் வந்து அவங்க மனசை வந்து மாற்றிப்பாங்க. இப்போன்னு பார்த்து நம்ம ரூம்குள்ளே போய் அவங்கள சங்கடப்படுற மாதிரி விஷயம் வந்து கேட்க வேணாம். ஏன்னா அம்மா வந்து நம்மளை அப்படி வளர்க்கல. அம்மாவோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரூமில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிக்கும்போது மைதிலியும் மீனாட்சியும் கேட்குறாங்க, எதுக்கு இப்போ அத்தை ரூம்குள்ளே போனேன்? அத்தை எதுவும் சங்கடப்படுற மாதிரி பேசுனாங்களா? எதுவாக இருந்தாலும் சொல்லு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க. இவ தான் கல் நெஞ்சக்காரியாச்சே, அத்தை எதுவும் சொல்லியிருந்தா கூட இல்லைன்னு தானே இத்தனை நாளை சொல்லி சாதிச்சா. அது வேற இது வேற. ஆசீர்வாதம் வாங்கலான்னு தான் போனேன், என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னை மனசார வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. சரி, இவங்க என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி நீ எதுவும் உண்மையை சொல்லலை. நாளைக்கு காலையில் நல்ல விஷயத்த தான் சொல்லுங்கிற மாதிரி தீபாவோட வந்து பேசுகிறாங்க. கார்த்தி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி எதுவும் கேட்க வேணாம், தீபாவை சங்கடப்படுத்த வேணாம், இன்றைக்கி எல்லாரும் என்ன நினச்சாங்களோ அதுபடியே வந்து நடக்கட்டுங்கிற மாதிரி கார்த்தி வந்து அதிரடியாக முடிவு எடுத்திருக்காங்க. பால் சொம்போடு வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து கியூட்டாலாம் வந்து மைதிலியும் நம்ம மீனாட்சியும் ரூம்குள்ளே தள்ளி விடுறாங்க. உடனே கதை வந்து தாப்பப்பட்டாங்க. அந்த இடத்துல பார்த்து தீபா புரிஞ்சு நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. 2 பேர் க்யூட்டாக அழகாக வந்து ஒருத்தர் பார்க்குறாங்க. தீபா வந்து கதவு பக்கத்துலேயே நிற்கிறாங்க. என்னது தீபா வர்றதுக்கே வந்து ரொம்ப தாமதமாகும் போல இருக்குது. என்னாச்சு? எப்போதும் வந்து ரூம்குள்ளே வந்து நல்லபடியாக கேஷுவலாக தானே வருவீங்க, இப்போ என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க. என்ன சார், எப்போதும் வர மாதிரியா நான் இப்போ வந்திருக்கேன், அதான் எனக்குள்ளே வெக்கம் வந்திருக்கு. பாரா, வெக்கலாம் படுறீங்களா? ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கே தீபா, இதெல்லாம் உங்களை பார்த்ததே இல்லை. நானும் பொண்ணு தானே சார், எனக்கும் வெக்கம்லாம் வரும்ல. பால் சொம்பு வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. வேறு என்ன சொல்லியிருக்காங்க அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது காலில் விழுந்து ஆசீர்வாதம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி காலில் விழுவுறாங்க. இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேணாம், நம்ம 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா பார்ட்னர். எனக்கு ஏதாவது பிரச்சனைனா உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுங்கள். நம்ம 2 பேருக்குள்ளேயும் வந்து ஒளிவு மறைவே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். சரியா தீபா, ஏதாவது ரகசியம் தான் சொல்லுங்கள், சுவாரஸ்யமாக வந்து பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லும்போது, சார் அப்போ நான் பேசிக்கிட்டு தான் இருக்க போகிறோமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா ஓகே புரியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரொமான்டிக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னது கார்த்திகிட்ட போய் இப்படியெல்லாம் பேசிட்டோங்கிற மாதிரி தீபா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கப்ப தள்ளி போகிறாங்க. கார்த்தி வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. கார்த்தி வந்து மெல்லமாக வந்து கையெடுத்து தீபா மேலே வைக்கிறாங்க. உடனே தீபா வந்து வெக்கப்பட்டு ரொம்ப விட்டு வெளியில் போகிற அளவுக்கு ஒரு 10 அடி டிஸ்டன்ஸில் வந்து ஓடி போயிட்டாங்க. அந்த இடத்துல என்ன தீபா இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கிட்டக்க பிடிச்சி அப்படியே ஹக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணத்தை பிடிச்சிடுறாங்க. தீபா வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல க்யூட்டாக அழகாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெளியில் வந்து மைதிலியும் நம்ம மீனாட்சியும் பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தி பாஸ் மார்க் வாங்கிடுவார் போல இருக்கே, வித்தியாசமாக இருக்குது. ஓகே, அவங்க 2 பேரும் நல்லபடியாக இருந்தால் அதுவே சந்தோஷங்கிற மாதிரி அவங்க 2 பேரும் கடந்து போகிறாங்க. ஐஸ்வர்யா ஒரு பக்கம் வயிறு எரியுது போல இருக்குது. அந்த இடத்துல இவங்க 2 பேரும் பிரித்து வைக்கணும்னு பார்த்தா இப்போ என்னடா பண்ணுறது? தீபா வந்து பத்திரமா வந்து ரூம்குள்ளேயும் போயிட்டாங்க. அபிராமி அம்மா வந்து ஏதாவது திட்டியிருப்பாங்க கன்ஃபார்மாக. அவன் மனசு வந்து சங்கடப்படும் தெரிஞ்சோம். கார்த்தி வந்து இதை ஒட்டி கேட்டு எதுவுமே கேட்காம இந்த பிரச்சனையை வந்து நாசுக்காக வந்து டீல் பண்ணிட்டாப்புல. இப்போ எப்படி கார்த்தி வந்து வெளியில் வந்து பேக் பண்ணி அமிச்சா தானே ஒத்துமொத்த சொத்தையும் வந்து அருண் கண்ட்ரோலில் இருக்கும். அருண் கிட்ட இருந்தால் ஏன் கிட்ட இருந்த மாதிரி தானே எது வேணால் எடுத்து செலவு பண்ணிக்கலாம். இனிமேட்டு கொத்து சாவி வாங்குறதுல தான் நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணோம். யாருக்கிட்ட கொத்து சாவி இந்த வீட்டுக்கு போகுதுன்னு தெரியாமல் ஐஸ்வர்யா வந்து கேவலமான முறையில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் தீபா கிட்ட கொடுக்க வாய்ப்பு இல்லை. எனக்கும் மீனாட்சி அக்காவுக்கும் தான் போட்டி. மீனாட்சி அக்காலாம் ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாம். ஆனால் தீபா வந்து டாஸ்க்குள்ளே வந்தால் தான் கஷ்டம். இதில் உரிமையில் வந்து நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விழிஞ்சிருச்சு. அபிராமி அம்மா யோசிச்சிட்டே இருக்காங்க. கார்த்தி நல்லபடியாக தீபாவை வந்து ஏற்றிருப்பானா? எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி அவன் அந்த பொண்ணோட தான் சேர்ந்து வாழ்வேன்ட்டான். சரி, இது அவன் வாழ்க்கை, அவன் முடிவு. அவன் 2 பேரும் வந்து சந்தோஷமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தீபாவை தான் என்னால் ஏற்றுக்க முடியாமல் போயிடுச்சு. இது கார்த்திகிட்ட அவன் வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுறது? சேச்சா, வீட்டை விட்டு இனிமேட்டு போகணும், இந்த தாலியே வந்து உனக்கு சொந்தம் இல்லைன்னு சொன்னப்போ கூட தீபா எதுவும் சொல்லாமல் நல்ல பொண்ணாக தான் இருந்தான். இதுவாக சொல்ல போகிறாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா தீபா எப்போ ரூம் கதை திறப்பான்னு சொல்லி ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜானகி, மைதிலி, மீனாட்சி 3 பேர் ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே வராங்க. ஓகே, நல்ல விதமாக தான் கார்த்தி வந்து நடந்திருக்காப்புல. இனிமேல் நம்ம பொண்ணை பற்றி கவலையே பட வேணாங்கிற மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறாங்க. தீபாவை பிடிச்சி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க 3 பேரும். வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.